என்ன பண்ணிட்டு இருக்க? உதவி பண்ணுவே இல்ல வேடிக்கை தான் பாப்பியா? நான் கிட்ட போக போகுதுன்னு தெரிஞ்சு நான் இதுக்கு முதுகு உடச்சிக்கணும். சரி, இனிமே இருக்க மாதிரிதான். சைஸை வச்சு எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வேனோட சைஸை வச்சு சொல்றேன், இது எடைக்கு போடதான் லைக். இதால டெமோ வேகத்துக்குலாம் ஈடு கொடுக்க முடியாது. நிறைய விஷயத்தை இதுல மாத்தி ஆகணும். ஆமா ட்ரெஸ் இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதான பண்றேன். வெயிட் கம்மியா இருந்தா வேன் வேகமா போகும். என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு அது தேவைப்படுது. எனக்கு இப்ப அது தேவைப்படுதுன்னு சொல்றேன்ல. என்ன டேய், வண்டியில இருந்து கீழே இறங்கு. ஜஸ்டின் இறங்குடா. சரியாதான் சொல்லிருக்க. அதுவும் தடவையா நம்மளோட வேலைக்கு அதுல இருக்கிற பாதி குப்பை தேவையில்ல. சொல்ல போனா நமக்கு தேவைப்படுற ஒரே விஷயம் எலிமெண்ட்ரி டிராக்கர் மட்டும்தான். என்னால அதை மாட்ட முடியும், எந்த விதமான வண்டியா இருந்தாலும். அவன் மேல கை வச்ச நம்ம தான் பேசக்கூடாது. வேணா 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 வேணா. என்ன காரியம்டா